பர்ஃபெக்ட் மக்களே, நல்ல ஸ்ட்ரைக், நல்ல ஸ்ட்ரைக்கு. எமித்தி நீ விட்டதை நான் பிடிச்சி. நல்லா ஃபைட் பண்ணுது. இது ஜம்ப் பண்ணால் தான் பிரச்சனையா, உருகிட்டு போயிடும். அடுத்து எமித் அடுத்து நெக்ஸ்ட்டு அடிக்க அவட சாடி வர ஆட்டங்க வருவனாந்து. உங்களுக்கு தெரியுதா நான் தெரியல. நல்ல ஃபைட்டு. என்ன 1 கிலோ இருக்கும், 2 கிலோ இருக்குமா தெரியல. மாமனே இதுக்கு மேலெலாம் ஒன்று விளாட விட்றதெல்லாம் இல்லை. ட்ராக் ரொம்ப வச்சுருக்கேன். கமாட். நான் ஜிக்கை மாற்றலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் கரெக்டாக அடிச்சிச்சு. பிளேயர் இங்கே தான் வச்சேன். இந்த நேரத்தில் கால் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. தலைவர் ஐ ஆம் சாரி படி, சின்ன குயின் தான். நல்ல ஹுக்கு, சூப்பர் ப்ராப்பர் ஹுக்கு அசிஸ்ட். இதுக்கு மேலே இது தப்பிக்கவே முடியாது. சாரி ஐ ஆம் வெரி சாரி. ஐ மின்றது அப்பா, ஹுக்கு எப்படி ஆயிருக்கு பாருங்க. ஆமாம் ஏறிடுச்சேன். இப்படி தான் ஏறக்கூடாது. ஆஹா 2 ஹூக் ஏறிச்சு. ரவித்து ஒன்று வாயா, வேகம் வாயா. ஹூக் ஏறி ஆமாம். ரிலீஸ் ஆகிட்டில்ல, கையில் தான்ண்டு. எடுக்கலாம். அடுத்து இந்த நல்ல டீப்பில் இறங்கி அது என்ன ப்ரெஸ் செய்துட்டு வலிச்சப்போ வந்து அப்பா. இனி ஃபஸ்ட் எய்டு வைக்கணும் பேக்கில். അത് ചാടിയപ്പോൾ ഇത്രയ്ക്കും പ്ലെയർ യൂസ് ചെയ്തിട്ടും ഇവിടെ തന്നെ കിടക്കട്ടെ. എന്നാൽ 2 കിലോ ഉണ്ടാവും ഇത്. எல்லா நாளும் ஒரு அடி வாங்கிக்கிறேன். ஸோ பி கேர்ஃபுல் வித் த ஹுக்ஸ் மை டியர் பீப்புள். மீன் வைக்கும் போது நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி குக் ஆகிறதுக்கு இப்போ நான் எடுத்துட்டேன். ஆனால் சம்டைம்ஸ் ரொம்ப போனுக்கு பக்கத்துலலாம் ஆச்சுன்னா முடிஞ்சில்ல.